ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ப்ரேடெக் சேனல். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு மேலே வந்து வீடியோ பாருங்கள். இந்த பறவைக்கு லாஸ்ட்டில் என்ன ஆகுதுன்ட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நாங்கள் வந்து வெளியே போயிட்டு நாங்கள் பொங்கல்லாம் வச்சுட்டு வெளியே போய் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பறவை தனியாக வந்து ஒரு ஓரமாக செடி கீழே நின்றுட்டுருந்துச்சு. என்னடா ஆச்சு தனியாக நின்றுட்டுருக்குன்னு பார்த்தா அதோட ரெக்கப்பட்டை எல்லாம் வலை சுற்றி இருந்துச்சு. அரட்டு பார்க்க முடியாமல் ரொம்ப காப்பாற்ற முடியாத சுச்சுவேஷன் அளவுக்கு போயிடுச்சு. அது சோர்ந்து ஒரு ஓரமாக உட்கார ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னான்னு பார்த்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலையெல்லாம் கட் பண்ண ஆரம்பித்தோம். நல்லா பார்த்திங்கன்னா காலில் ரெக்கப்பட்டியெல்லாம் நல்லா சுற்றிருச்சு. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து கழட்ட ஆரம்பிக்கும் போது அதுக்கு என்னோடய கையெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது கொத்துது கடிக்குது, என்ன பண்ண அதோட குணம் அதை தான் பண்ணுச்சு. இருந்தாலும் அதுக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதை தான் காப்பாற்ற தான் போகிறோன்ட்டு தெரிஞ்சிச்சு. அதனால் அமைதியாகவே இருந்துச்சு. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை கழட்ட ஆரம்பித்த வாட்டிக்கு எல்லாம் ஃபுல்லாக கழட்டின வாட்டிக்கு அதை கையில் எடுத்து வச்சுட்டு அப்படியே சோர்ந்த மாதிரியே இருந்துச்சு. எந்திரி டாமிங்கிற மாதிரி லைட்டாக தட்டி விட்டோம். அதுக்கப்புறம் கையிலேருந்து சிட்டா பறந்துருச்சு. எங்கடா போணுச்சு. நான் போய் பக்கத்தில் போய் பார்த்தா அங்கேருந்து நம்மளையே குறுன்னு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, இதுக்கு மேலேயாச்சும் வலையெல்லாம் மாட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தாட்டா சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு உயிரினத்தை காப்பாற்றுங்க. தேங்க்யூ.